புண்ணியம். நம்முடைய சந்ததியினருக்கு சொத்து சேர்த்து வைக்கின்றோமோ இல்லையோ, பாவத்தை சேர்த்து வைக்கக்கூடாது என்பர். நாம் இன்று செய்கின்ற புண்ணியம் ஏற்கனவே செய்த பாவங்களை குறைக்கும். செய்த பாவம் சேர்த்து வைத்த புண்ணியத்தை குறைக்கும். எனவே நம்மாலான நற்காரியங்களை, புண்ணியங்களை நம் சந்ததியினருக்கு செய்வோம். இதனால் அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளின் தாக்கத்திலிருந்து நமது புண்ணியம் குறைக்கும். நம் முன்னோர்கள் புண்ணிய காரியம் செய்ய உடனடியாக முன்வருவர். இப்போதுள்ள நாமோ புண்ணியம் செய்தால் ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்ற பயத்தால் பின்வாங்குகிறோம். பாவத்தின் மறுசொல் புண்ணியம். புண்ணியம் புரிந்திட புனிதராக வேண்டாம். பிறர் மனம் புண்படாமல் நடந்தாலே போதும். பாவம் செய்யாதிருத்தல் புண்ணியம் எனப்படுகிறது. நாம் புண்ணியங்கள் பல செய்ய, அதில் வளர ஒரு சில சாதாரண முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். காலை கண் விழித்தவுடன் இன்று யார் மனதையும் புண்படுத்தாமல், கடும் சொற்களை உபயோகப்படுத்தாமல் வாழ்வேன் என்று எண்ணுதல் வேண்டும். பிறரது தவறுகளை சுட்டிக்காட்டும் போது மனம் புண்படாது செய்வேன். வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு சில உதவி அல்லது உணவு அளிக்க முயற்சிப்பேன் என்று சிறு சிறு செயல்களில் புண்ணியங்களை செய்ய முயற்சிப்போம். எதை விதைக்கிறோமோ அதையே அறுக்கிறோம். நம் நல்ல எண்ணங்கள் தீய செயல்களின் விளைவுகளை தானாக குறைத்துவிடும். இரவு தூங்குவதற்கு முன் இன்று நான் செய்த நல்ல காரியம் என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டும். நற்காரியங்கள் ஏதாவது செய்திருந்தால் அதனை செய்ய வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். நாம் செய்யும் புண்ணியம் வெறும் பிரார்த்தனைகளாக, சடங்குகளாக மட்டும் இருந்தால் கோடி முறை அதனை செய்தாலும் அதனால் ஒரு பலனும் இல்லை. நல்ல மனிதராக நாம் உருவாக புண்ணியம் தேவை. நம்மில் குற்றம் உருவாகாமல் இருக்க, நம்மில் இருக்கக்கூடிய பய உணர்வுகள் நீங்கி அன்பு, அமைதி, ஆனந்தம் நம்மில் நிலைக்க புண்ணியங்கள் பல செய்வோம். பிலிப்பியர் 4:8 கூறுவது போல, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்போம். நாம் சேமித்து வைத்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியமோ மறுமையிலும் துணை நிற்கும். நம்மில் குறைய வேண்டியது பாவம், நிறைய வேண்டியது புண்ணியம். அருளை அள்ளித்தரும் இத்தவ காலத்தில் புண்ணியங்கள் பல செய்து புகழ் பெறுவோம். நற்காரியங்கள், நல்ல செயல்கள் செய்து நலமுடன் நாமும் வாழ்வோம். நம் சந்ததியினரையும் வாழ வைப்போம்.